ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் எம்எஸ்கே வில்லேஜ் ஏரியா டெக் சேனல். நம்ம கஸ்டமர் வீட்டில் ஒரு ஃப்ரிட்ஜு கம்ப்ளைண்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்ப்ரஸர்லாம் ஓடுதுங்க, ஆனால் கூலிங் வர மாட்டேங்குன்னு. இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணி விட்ருக்கோம். சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு, கோத்ரேஜ் 185 லிட்டர் ஸ்டோரேஜ் மாடலு. என்னென்னு பார்க்கும். பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு ஓடுது, கம்ப்ரஸரு, ஆனால் கூலிங்கே இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா கேஸ் லீக். இதில் கேஸ் லீக்காக இருக்கிறனால தான் கூலிங் இல்லை. கேஸ் செக் பண்ணணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காயில் வந்து போயிடுச்சு. காயில் பார்த்தீங்கன்னா இப்போ கலத்தி வச்சுருக்கோம் மாடலுக்காண்டி. இந்த பார்த்தீங்களா, இதான் காயில் லீக்கேஜ் இருக்கனால ரெண்டையுமே கலத்திருக்கோம். மாடலுக்காண்டி கலத்திருக்கோம். அது ரெண்டையும் மாற்ற போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜில் தான் அடுத்து லைட் எரிய மட்டுக்கு அந்த மாடலும் கலத்தி பார்க்கும். தெர்மா செட்டிங் மாற்றி விட்ருவோம்.